वादी पाश्चात्य देशधारिणे पंचतत्त्वमहं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकम्। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வகுப்புக்கு வந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் மேங்களூர் குலை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில் சார்பாக அனைவரையும் உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜீஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜீஸ். हरे कृष्णा माता। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 5. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் 5வது அத்தியாயம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யத் ஸ்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். இந்த ஸ்லோகன் 2லயும் ஸ்ரீ பகவானுவாச்ச சம்யாசக கர்மயோகஸ்ச நிகஸ்ரேயச கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. அர்ஜுனனுக்கு இப்ப 5வது சாப்டர்ல திருப்பி ஒரு குழப்பம் வந்திருக்கு. என்னன்னா, முதல்ல செயலை துறக்கவும், செயலை செய்யாத விட்டுரு அப்படின்னு சொல்றீங்க. பின்னர் பக்தியுடன் செயல் பண்ணு, பக்தியுடன் செயலாற்று அப்படின்னு அட்வைஸ் பண்றீங்க. இந்த இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு தெளிவாக விளக்குங்கள். அப்ப அவருக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல, அர்ஜுனருக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல. அதனால திருப்பி கருணையோட பணிவோட திருப்பி கேக்குறாங்க கிருஷ்ணர் கிட்ட. அதுக்கு புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். அதுக்கு புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க? செயலை துறத்தல், அதாவது செயலை செய்யாமல் இருத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே என்ன பண்ணும்? முக்திக்கு ஏற்றதாகும். செயலை துறத்தல்னா என்னது? ஒரு செயல் செய்யாம விட்டுடுறது. கர்மம்ங்கிறது செயல், அது எதுவுமே செய்யாம உட்கார்ந்து இருக்கிறது. அடுத்து பகவான் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணருக்கு எல்லா செயலுடைய பலன்களை ஒப்படைச்சிட்டு அந்த முடிவு மேல நம்ம அந்த கர்மத்து மேல செயல் மேலையும் அதோட பலன் மேலையும் நம்ம ஆசை வைக்காம அந்த பக்தியோடு செயல்படுதல். பக்தியோட செய்யறது எல்லாமே என்ன ஆகுமா? ரெண்டுமே முக்திக்கு தான் ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் ரெண்டுமே ஈக்குவல் தான். ஆனா நீ செயலை செய்யாம துறப்பதை விட, செயலை செய்யாம இருக்கிறத விட பக்தி தொண்டுல செய்யி. நேத்து என்ன பார்த்தோம்னா, எல்லா ஜீவராசிகளும் செயல் செய்யாம யாருமே இருக்க முடியாது. மூச்சு விடுறது கூட ஒரு செயல் தான்.
மூச்சு இழுத்து விட்டாதான் பிராண உள்ள போகும். உயிர்வாளிகள் வந்து வாழ முடியும். அதனால செயலை துரத்தோம்னா நம்ம வந்து அடுத்து முக்தி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால செயல் செய்யாம இருக்கிறத விட நீ என்னையே நினைத்துக்கிட்டு செயல்படு, அதன் பலனை என்னிடம் விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சிறந்ததாகும் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து அர்ஜுனனின் குழப்பம். சந்நியாசமா செயலில் ஈடுபடுவதா? அவர் செயலை துரத்தல்னால என்னது? சந்நியாசம் நான் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சந்நியாசத்துக்கு போகட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த தராசுல பாத்தீங்கன்னா சந்நியாசம் வந்து மேல இருக்கு, கர்மயோகம் தான் வேல்யூ அதிகமா இருக்கு, அதோட மதிப்பு தான் அதிகமா இருக்கு. அப்ப எதனாலங்கிறத பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தெளிவா பார்ப்போம். கேள்வி என்னன்னா, செயல்களை துறப்பது சிறந்ததா அல்லது பக்தியுடன் செயல்படுவது சிறந்ததா? இதற்கான கிருஷ்ணரின் தீர்ப்பு, இவ்விரண்டுமே விடுதலைக்கு வழிவகுக்கும். ஆனால் செயல்களை துறப்பதை விட பக்தியுடன் செயல்படுவதே சிறந்தது. நீ வந்து சந்நியாசம் போக வேணாம் அர்ஜுனா. சந்நியாசம் போயிட்டு நாடு, ராஜ்யம், மக்கள், உடன் பிறந்தவர், தாய், அத்தனை உறவுகளையும் விட்டுட்டு நீ சந்நியாசம் போயிட்டு செயலே இல்லாம நீ அமைதியா உட்கார்றதை விட நீ சத்திரியனா பிறந்திருக்க. அதனால உன்னுடைய கடமை என்ன? இதுதான் இருந்து சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல அவருக்கு செயல் அற்று இருன்னு சொன்ன உடனே சந்நியாசம் நினைவுக்கு வந்துடுது. அதனால இப்போ தெளிவா சொல்றாரு. இன்னும் இந்த இதுலயும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. நீ திரும்ப போரிட்டு தான் ஆகணும். ஏன்னா நீ சத்திரியனு, நீ வந்து முன் உதாரணமா இருக்கணும், ஒரு தலைவன் நீ. அதனால உன் பிரஜைகளுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் நீ முன்னுதாரணமா இருக்கணும். அதனால நீ பக்தியோட இரு, ஆனா செயல்படவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து இங்க ஒரு ஸ்லைட்ல போகினா என்ஜாயர், அடுத்து தியாகி ரினௌன்சர், அடுத்து பக்தன் டிவோட்டியோட ஸ்லைடு போட்டிருக்காங்க. இது போகி என்ன பண்றாரு? என்ஜாயரு. பொருட்கள் மேல ரொம்ப ஆர்வம், அவருக்கு பற்று அதிகம். பொருட்களை இன்பத்திற்காக தேடி தேடி சேர்ப்பாரு அவரு. மனநிலை என்னன்னா, எனக்கு இது வேணும், இது வேணும், எல்லாமே வேணும் அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு. அவர் முகத்துல பாத்தீங்கன்னாலே எவ்வளவு ஆர்வமா இருக்கிறாருங்கிறது தெரியும். அதாவது தீராத ஆசை அவருக்கு, தீராத மோகம்னு சொல்லலாம். பொருள் மேல, எல்லாத்து மேலேயும் தீராத மோகம். பொருள், சாப்பிடுற பொருளா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், எல்லாத்து மேலேயும் அப்படி இருக்கும். அடுத்தது இருக்க பிக்சர் வந்து தியாகி. தியாகி என்ன பண்ணுவாங்க? உலக பற்று நிலைக்கு பயந்து எல்லாத்தையும் வேணான்னு ஒதுக்கிடுவாங்க. எதுவுமே வேணாம், நான் தியாகியா இருக்கணும், உலக பற்றுல நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெறுப்பாங்க. பற்றற்ற நிலையில தான் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பயப்படுறது. எது மேலே பற்று வச்சு கூடாது. சாப்பாடு சாப்பிட்டாலும் பயப்படுறது. ஏன் இன்னைக்கு இவ்வளவு சாப்பிடுறோமே, அது வேணாம், அது பற்று வைக்க கூடாது, பொருட்கள் மேல வைக்க கூடாது அப்படின்னு ரொம்ப பயப்படுற மனநிலையில இருக்கிறவங்க. அவர் என்ன சொல்றார்? மனநிலை எப்படி இருக்கும்? எதுவுமே எனக்கு வேண்டாம் வேண்டாம்ன்றதுதான் அவருடைய எண்ணம். ஆனா பக்தர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. எல்லாவற்றையும் கிருஷ்ணருடையது என்று உணர்ந்து அவருக்கு சேவை செய்பவர். எல்லாத்தையும் கிருஷ்ணருடையதுன்னு உணர்றது வந்து ஒரு பெரிய கான்சியஸ்னஸ். அந்த உணர்வு வர்றது வந்து சாதாரண நம்ம ஜீவாத்மாக்கு வந்துடாது. நம்மளுக்கு அந்த உணர்வு எடுப்பிலே உடனே வந்துடாது. அந்த உணர்வு வர்றதுக்கு நம்ம பெரும் பாக்கியம் பண்ணிருக்கணும், பெரும் தவம். பகவானுடைய கருணை இருந்தாதான் கிருஷ்ணருடைய உணர்வு நம்மளுக்கு வரும். அதனால அதுல என்ன பண்றாரு? உணவுப் பொருளா இருக்கட்டும், தன்னுடைய சம்பாத்தியமா இருக்கட்டும், எது இருந்தாலும் அது பகவான் கிருபையில தான், கருணையில தான் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னு உணர்ந்து அவருக்கு சேவை செஞ்சுட்டு சமர்ப்பிச்சுட்டு தான் அடுத்து சாப்பிட கூட செய்வாங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல பக்தன் செய்யறாங்க இல்லையா, அதுதான் சிறந்த கர்ம யோகம் சொல்றது. அதுதான் யோகம், கர்ம யோகம் சிறந்தது அதுதான். அந்த 3 ஸ்லைடுல பக்தனா இருக்கிறது தான் மிகச் சிறந்த வழி. மத்த 2மே தவறான வழிகள். அடுத்து பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல
பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. பற்று இல்லாம கடமையை செய். அதாவது நம்ம பற்று இன்றி ஏன் செய்ன்னு சொல்றாங்கன்னா, நம்ம அது மேல ரொம்ப பற்று வச்சோம்னா, அதனால வந்த தோல்வி ஏதாவது வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு கடமை செய்யும் போது அதனால ஒரு இழப்பு, பொருள் இழப்பு, இல்ல உயிர் இழப்போ, ஏதோ ஒரு இழப்பு அதுல நம்மளுக்கு தோல்வி வந்துருச்சுன்னா, என்னாலதான் அது நடந்துச்சு, என்னாலதான் நடந்துச்சுன்ற அந்த குற்ற உணர்ச்சி நம்மள விடவே விடாது. அது அடுத்த செயல் செய்ய விடாது. நம்மள வந்து புத்தி பேதலிக்க செய்து, நம்மள மயக்க நிலை கொண்டு போயிரும். தோல்வி வந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா ஒரு கடமையை செய்யும் போது அது மேல பற்று வச்சு, பற்றுனா ரொம்ப ஆசை வச்சுட்டு செய்யறோம்னு வைங்க, அதுல வெற்றி கிடைக்குது. வெற்றி கிடைக்குது, பொருள் நிறைய கிடைக்குது, நிலம் கிடைக்குது, பொருள் கிடைக்குது, அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது, எல்லாமே பாசிட்டிவா போய்கிட்டே இருக்கு. அப்படின்னும் போது என்ன வரும், என்னாலதான் இது நடக்குது, என்னாலதான், நான் தான் அது மேல ரொம்ப விருப்பப்பட்டு என்னோட பேஷன் அது, அது மேல நான் அவ்வளவு கண்ணு கருத்துமா அதை செஞ்சேன் தெரியுமா, நான் இதுக்கு நைட்டும் பகலும் தூங்காம உழைச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். என்னாலதான் அது கிடைச்சிச்சுன்னு. அப்போ வெற்றி அடைஞ்சோம்னாலும் என்ன ஆகும், தலைக்கணம் வந்துரும், கர்வம் ரொம்ப வரும். என்னாலதான், என்னை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது, நான் தான் மிக சிறந்தவன் இதுல அப்படின்னு சொல்ற ஒரு குணம் வந்துரும். அந்த தன்மை வந்தாலும் என்ன ஆகும், அவங்களுக்கும் அதுவும் புத்தி வந்து நிலையான புத்தியா இருக்காது. நிலையான புத்தியா இருக்காது, அது சமநிலையிலும் இருக்காது. அப்படி எக்ஸ்ட்ரீமா சந்தோஷத்துல இருக்கிறதும் என்ன ஆகும், நம்மள தவறான பாதைக்கு தான் வழி நடத்தும். அப்ப நம்ம எது செஞ்சாலும் கரெக்ட் தான், நம்மளாலதான் அது நடக்குது அப்படின்னு அப்படி போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு சின்ன தோல்வி வந்துருச்சுனாலும் திருப்பி என்ன ஆகும், வெற்றிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்துட்டே இருக்காது. வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் எல்லாமே கலந்த கலவைதான் இந்த உலகம். இப்ப கொஞ்ச நேரம் நம்ம சந்தோஷமா இருக்கோம்னா, அடுத்த துன்பம், அடுத்த கவலை வந்து ரெடியா நிக்குது வாசப்படியிலே. அது மாதிரிதான் வெற்றி இருக்குன்னா அடுத்த ஒரு தோல்வியும் வரும். அப்ப இந்த வெற்றியவே பார்த்துட்டு இருக்கவங்க என்னாலதான் நினைக்கிறவங்க என்னாகும், அதுல மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அடுத்து வாழ்க்கையை லீட் பண்ற ஒரு தைரியம் வராது, ஒரு நம்பிக்கை வராது. அவரே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்க, விகர்மாக்கு போவாங்க. தன்னையே மாச்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இதுக்கு போயிருவாங்க. அப்போ ரொம்ப பாசிட்டிவானதுலயும் நம்மளதான் அப்படின்னு நினைக்க கூடாது. ரொம்ப நெகட்டிவா போயிட்டாலும், வாழ்க்கை வந்து நெகட்டிவா போகுதுனாலும், என்னாலதான் இது நடக்குது அப்படின்னும் நீங்க வருத்தப்படக்கூடாது. அதனாலதான் பகவான் ஏன் சொல்றாரு பகவத்கீதையில, இதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் மனசுல இருத்திக்கணும். பற்றின்றி செய் அர்ஜுனா அப்படின்னு சொல்றது அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, அர்ஜுனர் மூலியமா நம்ம எல்லாருக்கும் அதை போதிக்கிறாங்க. அதனாலதான் பற்று இல்லாம எது செஞ்சாலும் வெற்றி கிடைச்சாலும் பகவானாலதான் கிடைச்சது, தோல்வி கிடைச்சாலும் அவருடைய கருணைனாலதான் கிடைச்சது, இது அவரே சரி பண்ணிடுவாரு, நான் என்னுடைய கடமையை மட்டும் செய்யறேன் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சொல்றாரு, தாமரை இலை மேல எப்படி நீர் வந்து ஒட்டாம இருக்குது, அது மாதிரி நாம வந்து அந்த செயல் மேல செய்யறது என்னாலதான் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நம்ம இருந்தோம்னா எந்த பாவ விளைவுகளும் நம்மள தீண்டாது அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து தாமரை இலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாமரை இலை அந்த நம்ம இது வேர்ட்ஸ்ல பார்த்தோம்ல, பிக்சர்லயே உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. யார் ஒரு பற்றுதலை விட்டுவிட்டு விளைவுகளை இறைவனிடம் ஒப்படைத்து செயல்படுகிறாரோ அவர் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது போல பாவத்தால் தீண்டப்படுவதே இல்லை. உலகத்தில் இருங்கள், ஆனால் உலகப்பற்று இல்லாமல் இருங்கள். கடமையை செய்யுங்கள், ஆனால் முடிவுகளை உரிமையாக்காதீர்கள். அதுதான் உலக பற்று இல்லாம, நாங்கிற அகங்காரமோ நாங்கிற ஒரு எண்ணம் இல்லாம செய்யுங்க. உலகத்துலதான் இருக்கீங்க, இதுல இருங்க, ஆனால் கடமையை செய்யுங்கள். முடிவை வந்து உங்களுக்கு உரிமையாக்கிக்காதீங்க, இந்த முடிவு என்னாலதான் அப்படின்னு எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து உண்மையான பக்தி மற்றும் போலியான பக்தி. ஒரு பாம்பு பிடிப்பவர் பணத்திற்காக இறை உணர்வை நடித்து காட்டுகிறார். ஒரு பாம்பாட்டி வந்து கூட என்ன பண்றாரு, எனக்கு வந்து சாமி வந்துருச்சு, உள்ள வந்து அருள் வாக்கு சொல்லுவாங்க சிலர், அருள் வாக்கு சொல்றேன்ட்டு போலி சாமியார் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்கிட்டு பாம்பு வச்சுக்கிட்டு வித்த காட்டுவாங்க.
அப்ப மக்கள் என்ன பண்றது, இவருக்கு சாமி வந்துருச்சு. அதுல ஒரு 100 பேருக்கு ஏதாவது ஒரு வாக்கு சொல்றதுல ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில நடந்த மாதிரி இருக்கும். என்னுடைய கடந்த காலத்த சொல்லிட்டாங்க. எதிர்காலமும் உனக்கு இப்படிதான் நடக்க போகுதுன்னு சொல்றாரு. அப்ப இவரு தான் இறை உணர்வு முழுசா இவர்கிட்ட தான் இருக்கு. இவருடைய வாக்கு தான் நம்மளுக்கு முக்கியம்னு அவங்க செயல் செய்யறதவே துறந்து இவர்கிட்டயே சரணடைஞ்சிருவாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த போலி சாமியார்கிட்ட இருந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க சொன்னது பொய்ன்னு தெரிய வரும். ஏன்னா ஒரு 100 பேர்ல ஒருத்தருக்கு அது உண்மையா நடந்திருக்கு. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு துன்பம் இன்பம் இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ண சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் பொய் சொன்னாரு. ஹரே கிருஷ்ணா. இவர் பொய் சொன்னாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவரை அடிச்சு உதைச்சிருவாங்க. அததான் போட்டிருக்காங்க. அதோட விளைவு அவருக்கு தோல்விதான் கிடைக்கும். அந்த மாதிரி இறை உணர்வு போலியா செய்றவங்க, நடிக்கிறவங்களுக்கு எல்லாம் தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளும் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்றவங்க கிட்டயும் நம்ம போகக்கூடாது. அடுத்து ஹரிதாஸ் தாக்கூர் உண்மையான பக்தியில் ஆழ்ந்திருந்தார். விளைவு அனைவரும் வணங்கினர். இந்த பிக்சர்ல இருக்கிறவர் ஒரு ஹரிதாஸ் தாக்கூர்னு சொல்லிட்டு நம்ம சீட பரம்பரையில ஒரு ஒரு குருவை பத்தியது. அவருடைய பிறப்பு கிபி 1450ஆம் ஆண்டு. அவர் மகாபிரபு ஸ்ரீ சைத்தன்யர் இருக்காங்க. அவங்களுடைய முக்கியமான சீடர் இவர். இவர் அவருடைய முக்கியமான சீடர். இவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 லட்சம் திருநாமங்களை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் இருக்குங்க இல்லையா, மகா மந்திரம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மகா மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை திருநாமத்தை இடைவிடாமல் உச்சரிப்பவர். இவர் இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவங்க. ஆனாலும் பகவான் கிருஷ்ணரை உணர்ந்து 3 லட்சம் தடவை விடாமல் திருநாமத்தை சொல்லுபவரா. அடுத்து இவருக்கும் எவ்வளவு கடுமையான சோதனைகள் துன்பங்கள்லாம் இவருடைய வாழ்க்கையிலும் சந்திச்சாங்கதான். அதை சந்திச்சாலும் அதையும் எதிர்கொண்டு ஆனா ஆன்மீக நம்பிக்கையில உறுதியா இருந்தாங்க. ஆன்மீக நம்பிக்கையை விட்டு வெளியே வரல. அதுவும் பகவானுடைய கருணை தான். ஆன்மீகத்துல இப்ப நம்ம நம்பிக்கையா இருக்கிறோம்னா அது பகவான் கொடுக்கிற கருணை தான். சிலர் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வேக வேகமா முன்னேறோம், நம்ம நல்ல முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கர்வம் கொண்டோம்னு வைங்க, அது பகவானுக்கு அறவே பிடிக்காது. பக்தி பாதையில முன்னேறது உங்களுக்கு சந்தோஷமா நம்மளுக்கு இருந்தாலும் எல்லா ஜீவராசிகளையும் அவர் சமமாக தான் பார்க்கக்கூடியவர். நம்ம செய்யற கடமையில பக்தியில கர்வமோ ஒரு நம்மளுக்கு ஒரு மோகமோ ஒரு ஆசை அதுல ஒரு பற்று வந்ததுன்னா பகவான் நீ என் பக்தியில இருந்து கொஞ்சம் நம்மள இறக்கிடுவாங்க, தாழ்த்திடுவாங்க. அந்த மாதிரி எதுக்குமே கர்வமே இருக்கக்கூடாது. நான் பக்தனுக்கு பக்தன், பக்தருக்கே நான் பக்தனாதான் இருப்பேன், அவ்வளவு அடிமையாதான் இருந்து சேவை செய்வேன், கடவுளின் அடிமை நானு அப்படிங்கிற எண்ணம் மனநோக்கம் தான் இருக்கணும். அததான் கிருஷ்ணர் விரும்புறாரு. எல்லா உயிர்களையும் மதிக்கணும், எல்லா உயிர்களையும் அவர் சமமா தான் பார்ப்பாங்க. நீங்க பக்தி பண்றதுனால அவங்கள மட்டும் ரொம்ப உயர்வா வச்சுப்பேன் அப்படின்லாம் கிடையாது. அது பகவானுக்கு தான் எடை போட தெரியும், ஒருத்தருக்கு என்ன பண்ணணும் ஏதுன்னு. ஆனா இங்க ஹரிதாஸ் தாக்கூர் ஐயா ரொம்ப பெரிய பக்திமான் அவர். அவர்தான் இன்னுமே எல்லாரும் ஒரு உதாரணம் சொல்றாங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் ஐயா மாதிரி இருங்க. நாம உச்சாடனமுக்குனே நாமாச்சாரியார் அப்படின்னே பெயர் வாங்கினவங்க அவங்க. நாமத்தை உச்சரிக்கிறதுல மிகப்பெரிய மகான் அவங்க. அடுத்து பாடம் இதுல என்ன கத்திருக்கோம்னா, கிருஷ்ணர் உங்கள் மனதையும் நோக்கத்தையும் பார்க்கிறார், வெளி தோற்றத்தை அல்ல. வெளி தோற்றம் நம்ம எப்படி கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு குடிசையில குடியிருந்தாலும் சரி, வறுமையில இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வெளி தோற்றத்தை பகவான் பார்க்கவே மாட்டாங்க. மனசு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு, மனசுல எந்த அளவுக்கு இந்த முக்குணங்களுடைய தாக்கத்துல இருந்து நம்ம விடுதலை பெற்று இருக்கணும். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, ரஜோகுணம் தமோ குணம் பார்த்தோம் இல்லைங்களா, அறியாமையும் பேராசை இந்த மாதிரி அசுர குணங்கள் இல்லாம மனதை வச்சிருக்கணும். அததான் பகவான் பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் கீழ் ஜாதி. நாயை தின்பவன் கீழ் ஜாதின்னு போடுறாங்க. ஏன்னா அது ஒரு நன்றியுள்ள விலங்கு,
அதவே சிலர் சாப்பிடுறாங்க. ஏன்னா அனைவரையும் சமநோக்கில் காண்கிறார். இப்பதான் அங்க பார்த்தோம் இல்லைங்களா? அடக்கமுள்ள பண்டிதர்கள் எல்லாம் எப்படி பாக்குறாங்க? அதுல பாத்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸ்லயும் பகவானுடைய படம் இருக்கும். பகவான் கிருஷ்ணருடைய படம் இருக்கும். அது ஏன் அப்படி இருக்கு? அந்த யானையிலும் இருக்கு, அந்த பக்தர்களுடைய மேலயும் இருக்கு, அந்த நாய் மேலயும் இருக்கு, அந்த பசு மேலயும் இருக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ள அவங்க இருதயத்துல பகவான் பரமாத்மா வந்து உறைஞ்சிருக்கிறாரு. நம்மளுடைய இருதயத்துல எப்படி இருக்காரோ அதே மாதிரி எறும்பா இருக்கட்டும், ஈயா இருக்கட்டும், சின்ன புழுவா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பரமாத்மா இருக்கிறாங்க. அது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் 2 பேரும் இருக்கிறாங்க. அதனாலதான் பகவான் வந்து எல்லாரையும் சமநோக்கில் பார்க்க சொல்றாங்க. அதனாலதான் ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருமே எல்லாரையும் சமமா தான் பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஈக்குவல் விஷன் அப்படின்னா சமநோக்கு. பண்டிதர்கள் அனைவரையும் சமமாக பார்க்கிறார்கள். ஆத்மா ஒன்றுதான். எல்லாருக்குமே ஆத்மா ஒன்றுதான். உருவம் மட்டும்தான் வேற. ஆனா உடல்கள் வேறுபடலாம். சட்டை போல நம்ம தான் உடல்களை என்ன பண்றோம்? சட்டைன்னு சொல்றோம். ஏன்னா ஆத்மா தான் முக்கியமானது, புனிதமானது, பாதுகாக்கப்பட வேண்டியது, சுத்தப்படுத்த வேண்டியது ஆத்மா மட்டும்தான். உடல்கள் வந்து வேறுபடும். உடல்களை வந்து நம்ம பகவான் எப்படி சொல்லியிருக்காரு? அது வெறும் சட்டைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஆனால் உள்ளே இருக்கும் ஆத்மா ஒன்றுதான். அனைவரிடமும் பரமாத்மாவை காண்பதே உண்மையான அறிவு. அதுதான் உண்மையான அறிவு. நம்மளுக்கு படிப்பறிவு மூலியமா வர்றதோ, நிறைய டிகிரிஸ் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது மூலியமோ வர்றது அறிவு. அதுவும் அறிவு தான். ஆனா உண்மையான அறிவுங்கிறது என்ன? எல்லா ஜீவராசியிலையும் பரமாத்மாவை காண்பதே. அப்படி காண ஆரம்பிச்சாலே என்ன ஆகும்? பகவான் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாலே யாரையும் நம்ம வதை பண்ணணும், யாரையும் குறை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து மனக்கட்டுப்பாடு. காற்றின் முன் தீபம். ஒரு விளக்கு ஃபர்ஸ்ட் காட்டுறாங்க. அந்த விளக்கு என்ன பண்ணுது? கட்டுக்கடங்காத மனத்துக்கு உதாரணமா சொல்றாங்க. ஆனா நிலையற்றது. அது கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக். அது நிலையற்றது அப்படிங்கிற அர்த்தம் அது. அப்ப காற்று அடிக்கும் போது அந்த தீபம் என்ன பண்ணும்? எல்லா பக்கமும் அந்த காற்று எந்தெந்த திசைக்கு சுத்துதோ அது மாதிரி அது அந்த திசைக்கு ஏத்த மாதிரி அதுவும் சுத்தும். அந்த ஜுவாலையும் அந்த விளக்கோட ஜுவாலையும் சுத்தும். அது மாதிரி மனக்கட்டுப்பாடு இல்லைன்னா மனசு எந்தெந்த சைடு இழுக்குதோ அந்த சைடு எல்லாம் நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். கால் ஒண்ணு சொல்லும், இன்னைக்கு இந்த பக்கம் போ, கோயிலுக்கு போகாத, வேற எங்கேயாவது போ, தியேட்டருக்கு போ, இல்ல எங்கிட்டாவது டைம் வேஸ்ட் பண்ணு. ஏதாவது நண்பர்கள் வந்து பக்தர்கள் அல்லாதவங்களோட சேர்ந்து தேவையில்லாததெல்லாம் பேசு, தேவையில்லாததெல்லாம் செய்ய அப்படின்னு நம்மளுடைய கண்கள் சொல்லும், கால்கள் சொல்லும், ஐம்புலன்கள் வந்து மாத்தி மாத்தி நம்மள எண்ணத்தை வந்து அலை மோத வைக்கும். அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அதுக்கு உதாரணம் தான் இந்த விளக்கு. அடுத்து கட்டுப்படுத்தப்பட்ட மனம். தியானத்திற்கு ஏற்றது. அடுத்து கட்டுப்பாடான மனம் எப்படி இருக்கும்? ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ள வச்சு காற்று வந்து அதை தொந்தரவு பண்ண முடியாத அளவுக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணாது. அது அழகா பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்த பக்கமும் சொல்லலாது. ஒரே நிலையா எரிஞ்சுட்டே இருக்கும். மனதை நண்பனாக்கி கொள்ள வேண்டும். இல்லையெனில் அதுவே நமக்கு எதிரியாகி விடும். கிருஷ்ணா கிருஷ்ணா. மனதை நண்பனாக்கி கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அது எதிரியாகி விடும். அப்ப நம்ம மனதை வந்து ஈஸியெல்லாம் நண்பனாக்கி விட முடியாது. நம்மளால எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி கிருஷ்ணருடைய உணர்வுல இருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா நண்பனாவே ஆகிரும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து நேர நிர்வாக அணி. ஐசன் ஐசனார் மேட்ரிக்ஸ்னு போட்டிருக்காங்க. அதோட டேபிள் வந்து எப்படி இருக்குன்னா Q1, Q2, Q3, Q4ன்னு ஒரு 4 கட்டங்கள் இருக்கு. இதுல வந்து எக்ஸ் ஆக்சிஸ் அவசரம். முதல்ல வந்து அவசரம்னு போட்டிருக்காங்க. அடுத்தது அவசரம் இல்லாத வேலைகள். அடுத்து முக்கியம் இல்லாத வேலை, முக்கியமான வேலை. இத வச்சு ஒரு டேபிளர் காலம் மாதிரி போட்டு நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. அடுத்தடுத்த ஸ்லைட்ல Q1னா என்ன, Q2னா என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். Q1 வந்து நெருக்கடி, மருத்துவ அவசரங்கள், கடைசி நேர வேலைகள். ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து Q1ல போட்டிருக்காங்க. என்னன்னா மருத்துவ அவசரங்கள்ல வரும்போது கடைசி நேரத்துல நம்ம வேலை வச்சுட்டு இருப்போம். அந்த நேரத்துல என்ன ஆகும்? மன அழுத்தம் அதிகமா இருக்கும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போறது முடியாம போயிடுச்சு அப்படின்னா அத கடைசி நேர வேலையா வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் நம்ம
உடம்பு சரியில்லை அப்படின்னும் போதே ஆரம்பத்திலே கவனிக்கணும். எதை செய்யணும், எதை கடைசியா செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு நேரம் ஒதுக்க தெரியணும். அப்படி இல்லைன்னா மன அழுத்தம் தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. Q3 வந்து ஏமாற்றம். தேவையற்ற போன் கால்கள், தேவையற்ற போன் கால், அப்புறம் குறுக்கீடுகள் வரும். முக்கியமானது போல் தோன்றும். ஏதோ முக்கியமான போன் கால் மாதிரி ஆரம்பிப்போம் பேச்சு. ஆனா தேவையில்லாத டாபிக்கை நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனால் அது உண்மையில் இல்லை. அது வந்து ஏமாற்றமானதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து அழிவு பாதை Q4. அதிக தூக்கம். இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்க, செயல் செய்யறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதிக தூக்கம் தூங்குவாங்க, வீண் அரட்டைகள் அடிப்பாங்க. அடுத்து தள்ளி போடுதல், எல்லா வேலையும் ஒத்தி வைக்கிறது. ஒத்தி வச்சிடுறது. அடுத்து விளைவு என்னாகும்? வாழ்க்கையில் தோல்வி மற்றும் சோம்பல். தோல்வியாவே இருப்பாங்க. இந்த வேலை இன்னைக்கு செய்யற வேலைய இன்னும் 2 நாள் கழிச்சு செய்யலாம். அப்புறம் 2 நாள் வந்தாலும் திருப்பி அதை செய்யணும்னு தோணாது. ஏன்னா அது முக்குணங்களோட பாதிப்பு அவங்களுக்கு இருக்கு. அந்த முக்குணங்களை வெல்றதுக்கு தான் கிருஷ்ண உணர்வுக்கு வாங்க, பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது செஞ்சு பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுல என்ன மேஜிக் இருக்கு, என்ன மிராக்கிள் பகவான் செய்யறாங்கன்றத உணர முடியும். ஹரே கிருஷ்ணா. Q2ல என்ன சொல்றாங்க? வெற்றியாளர்களின் களம். இதுதான் நம்மளுக்கு தேவையானது. மத்த 3 கட்டமும் தேவையில்லை. அந்த களங்கள் 3மே தோல்வியானது. இதுதான் என்ன செய்யணும்னா, செய்ய வேண்டியது என்னது? ஆன்மீக பயிற்சிகள் செய்யணும், ஜெபம் செய்யணும், பகவத்கீதை படிக்கணும். ஏன்னா இது வந்து பகவான் கிருஷ்ணரோட திருவாயிலிருந்து மொழியப்பட்ட பாடல்கள் அனைத்துமே. இது வந்து சாதாரண மனிதன் வந்து சொல்லல எதையுமே, பகவான் முழுமுதற் கடவுள் சொன்னது. அதனால அதை பயிற்சி பண்ணணும். அடுத்து உடல் பயிற்சி மற்றும் திட்டமிடல். இது வந்து நம்ம ஜட உடலை, சட்டையை பாதுகாக்கிறதுக்கான வேலையும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால உடல் பயிற்சியும் பிளானிங் வந்து கரெக்டா இருக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் அடுத்து வரப்போறத ஒரு வாரத்துக்கான வேலையை முன்னாடியே கொஞ்சம் திட்டமிட்டு செய்யுங்க. ஹாஸ்பிட்டல் போகணுமா, ஆரம்பத்திலேயே நோய் ஆரம்பிக்குதா, அப்பவே நான் என்னன்னு போய் காமிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கணும். கடைசி நேரத்துல பதட்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உறவுகளை மேம்படுத்துதல். அதே மாதிரி குடும்பத்துல இருக்க உறவுகளா இருக்கட்டும், குடும்பத்தை தாண்டிய உறவுகள், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் அவங்களா இருக்கட்டும், அவங்க உறவுகளையும் நம்ம மேம்படுத்தி வச்சுக்கணும். ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கட்டும், அது மாதிரி அவங்களை எப்படி நம்ம, அது வந்து சாதாரண இதுல வந்து நம்ம பண்ண முடியாது. எந்த உறவுக்கு நம்ம சேவை செஞ்சாலும், நேத்து சொன்னோம் இல்லையா, ஹிருதயம்னாலே சேவை செய்யறதுதான் நம்மளுக்கு இயற்கையாகவே படைக்கப்பட்டது அப்படின்னு. இப்ப நம்ம சாதாரண வாழ்க்கையில இருந்துகிட்டு உறவுகளுக்கு எவ்வளவு சேவை பண்ணியிருப்போம். பிள்ளைங்களுக்கு சேவை பண்ணியிருப்போம், கணவருக்கு செஞ்சிருப்போம், கணவர் மனைவிக்கு செஞ்சிருப்பாங்க, 2 பேர் சேர்ந்து குழந்தைக்கு செஞ்சிருப்பாங்க, அப்புறம் மற்றவங்களுக்கு உற்றார் உறவினருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் செஞ்சிருப்பாங்க. அந்த சேவையில மனநிறைவே கிடைக்காது. ஏன்னா அதுல யாருமே உண்மையா, சிலர் இருக்க மாட்டாங்க, எல்லாரையும் சொல்ல முடியாது. சில உறவுகள் வந்து உண்மையா இருக்க மாட்டாங்க. நம்ம சேவை பண்றது அளவுக்கு அவங்க வந்து நன்றி உணர்வோட நம்மளுக்கு திருப்பி அதை நினைச்சிட்டு இருக்கணும், இவங்களுக்கும் ஒரு கஷ்ட காலத்துல கை கொடுக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அது ஏன்னா இந்த ஜட உலகத்தோட இயற்கையான குணம் தான் அது. ஆனா பகவானுக்கு அதுதான், பகவான் என்ன சொல்றாரு? சேவை யாருக்கு செய்யணும் தெரிஞ்சு செய்யி அப்படிங்கிறாங்க. அது வந்து சேவை நம்ம யாருக்கு செய்யணும்? முழுமுதற் கடவுள் கிருஷ்ணருக்கு தான் செய்யணும். அவருக்கு செய்ய ஆரம்பிச்சுட்டு தான் முதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அடுத்த உறவுகளுக்கு நம்ம செஞ்சோம்னா அதுவும் நம்மளுக்கு பாதுகாப்பானதா இருக்கும். அவங்களும் நம்மளுக்கு நெருக்கமாக உண்மையா இருப்பாங்க. அது நீங்க உணர்ந்து பாத்தீங்கன்னா தெரியும். அத நம்ம சொன்னா, தியரிட்டிக்கலா சொன்னா உங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். அது நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கும். இது நெருக்கடிகளை குறைக்கும். வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏன்னா கட்டுப்பாடு நம்ம கையில இல்ல, பகவான் கையில ஒப்படைச்சிடுறோம். நம்ம ஆன்மீக பயிற்சி பண்ணும்போது நம்மளுடைய லைஃப சார்ஜ் எடுத்துக்கிறது யாரு? பகவான் எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அவரே வாகனத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும்போது நாம ஏன் அதை கஷ்டப்படணும்? நம்மளுடைய கடமையை மட்டும் செய்வோம்னு ஒரு மனநிலை, சம மனநிலைக்கு வந்துருவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இது வந்து பகவான் சொன்னது. எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் நம்ம என்ன யாகம் செஞ்சாலும் சரி,
சிலர் வந்து இந்த ஹோமம் எல்லாம் செய்யறாங்க இல்லையா, அது மாதிரி செய்யறாங்க. நம்ம கிருஷ்ணருடைய மார்க்கத்துல வந்துட்டா யாகம்னா என்னன்னா, கிருஷ்ணருடைய கதைகளை கேட்பது, பகவத்கீதை கேட்பது, படிப்பது எல்லாமே யாகம் தான், எல்லாமே தவம் தான். சாண்டிங் பண்றது, பக்தி காரியம் எது பண்ணினாலுமே அது யாகம் தான். எது பண்ணினாலுமே இறுதியில அனுபவிக்கிறவர் யாரு? பகவானுடைய திருப்திக்கு தான் அதை செய்யறோம். அதனால அவரு தான் அனுபவிப்பவர். அவர் தான் அனுபவிக்கிறாரு. அடுத்து எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன். எல்லா உலகத்தையும் நேத்து பார்த்தோம் இல்லையா, இன்னும் வந்து பால்வெளி வீதி நிறைய இருக்கு, கேலக்சி, அது நிறைய கோள்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதோடைய தேவர்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்துபவன் நானே அப்படின்னு சொல்றாங்க. எல்லா உயிர்வாழி, உங்களுக்கு தெரியும் எத்தனை உயிர்வாழி இருக்குன்னு, 84 லட்சம் உயிர்வாழிகள்னு சொல்றாங்க. அந்த உயிர்வாழிகள் எல்லாத்துக்கும் நண்பன் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையான நண்பன். நம்ம ஜட உலகத்து நண்பன் மாதிரி கிடையாது பகவான். உற்ற நண்பன்னா என்னது? உண்மையான நண்பன். அதனால அவரை நண்பனா நம்ம பெறுறதுக்கு தான் ஆசைப்படணும். இந்த ஜட உலகத்து நண்பர்கள் எல்லாம் நம்ம நம்ப முடியாது. அதுல ஒரு சிலர் இருக்கலாம், அதுவும் பகவான் கருணையால அவங்க நம்மளுக்கு உண்மையா கூட இருக்கலாம். ஆனா உற்ற நண்பன் பகவானை பிடிச்சோம்னா மத்த எல்லா உறவுகளுமே நம்மளுக்கு சீராயிடும். எல்லா உறவுகளுடைய பாண்டிங்குமே நம்மளுக்கு நல்லபடியா அமையும். என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், பகவானை பற்றிய முழு உணர்வுலதான் நம்ம எப்பயும் இருக்கணும். அப்பதான் ஜட துயரத்திலிருந்து விடுபட்டு அமைதி அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. அமைதிக்கான ஃபார்முலா, சூத்திரம், அமைதிக்கான சூத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா, போக்தாரம் அப்படின்னா அனுபவிப்பாளர், அடுத்து மகேஸ்வரம்னா உரிமையாளர், சுக்ருதம் நண்பர். அனுபவிப்பாளர் யாரு? கிருஷ்ணரே அனைத்து இன்பங்களையும் அனுபவிப்பவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனா கிருஷ்ணர் வந்து நம்ம செய்யற எல்லாத்தையும், அவருக்கு இன்பம், அவர் வந்து ஆத்மராமர் சொல்லுவாங்க. அவர் சுய தன்னிறைவு நிறைந்தவர், தன்னிறைவு பெற்றவர் பரமாத்மா. அவர் நம்ம செய்யறதுனாலதான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். நம்ம எதுவுமே அவருக்கு யாகம் பண்ணாட்டி, நம்மளுக்கு அவருக்கு தவம் பண்ணாட்டினா அவருக்கு இன்பமே கிடைக்காது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து யாருக்கிட்டையும் எந்த இன்பத்தையும் எனக்கு நீ கொடுத்தாதான், நம்ம தான் யாராவது கொடுத்தாதான் இன்பம், அன்பை பரிமாறினாங்கன்னா தான் இன்பம் அப்படிங்கிறத நினைப்போம். பகவான் அப்படி கிடையாது. ஆனாலும் நம்ம செய்யற காரியங்களையும் தர்ம காரியங்களையும் யாகத்தையும் தவத்தையும் அவரே ஏற்றுக்கிறாரு, அனுபவிக்கிறாங்க. இன்பத்தை மட்டுமா அனுபவிக்கிறாங்கன்னு சொல்றீங்க? அந்த கௌரவா குடும்பத்துல 100 பேர் இறந்துடுறாங்க இல்லையா போர் முடிவுல. அப்ப வந்து காந்தாரி அம்மா அழுகுறாங்க. காந்தாரி அம்மா அழுது, என் குழந்தைங்க எல்லாரையும் கொண்டுட்டே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனையில விளக்கு கூட ஏத்தாம அழுதுட்டு துக்கமே உருவாக்கி உட்கார்ந்துருக்காங்க. ஒரு உயிரிழப்பு இழந்தாலே தாங்க முடியாது இல்லையா பெற்ற தாயினால. அவங்க அத்தனை குழந்தைகளையுமே போர்க்களத்துல இழந்துட்டாங்க. ஏன்னா அதர்மம் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து வதைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஆனா பெற்றவரா இருக்கிற அந்த இடத்துல இருந்து காந்தாரி அம்மா அழுகுறாங்க. ஏன் கிருஷ்ணா, நீங்க நினைச்சா அதை முதலே நிப்பாட்டி இருக்கலாமே போற அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழுது பகவானை சபிக்கிறாங்க. உங்களுடைய முடிவு இப்படிதான் இருக்கணும், ஏன் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுலன்னு அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப பகவான் என்ன சொல்றாருன்னா, அவங்களை எல்லாத்தையும் காது கொடுத்து, அவங்களுடைய துன்பம் ஆற்றாமை எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கிறாரு. உற்ற நண்பனாச்சே எல்லா ஜீவராசிக்கும். அதை கேட்டுட்டு கடைசியில அவரும் அழுறாரு, அவரும் கண் கலங்குறாரு, அழுகிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, நீதான் அந்த போர்க்களத்துல இறந்த ஒவ்வொரு உயிர் பட்ட துன்பங்களையும் வேதனையும் நான் தான் முதல்ல அனுபவிச்சேன் காந்தாரின்னு சொல்லுவார். நம்மளோட இன்பங்களை மட்டும் பகவான் அனுபவிக்கல, நம்மளுடைய துன்பங்களையும் அவர் தான் அனுபவிக்கிறாரு. சோ அதனால என்ன பண்ணணும், நம்ம வந்து கிருஷ்ணர் நம்மளுடைய அனைத்து உணர்வுகளுமே அவர் அனுபவிக்கிறாரு. அதனால நம்ம கிருஷ்ணரையே சார்ந்து இருக்கணும். அடுத்து அவரே அனைத்து உலகங்களுக்கும் உரிமையாளர். நம்ம என்ன நினைக்க கூடாது, நம்ம இங்க வந்து ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னதும் நான் தான் இந்த வீட்டுக்கு உரிமையாளர், நான் தான் இந்த நிலத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு சொந்தம் கொண்டாடுறோம். அப்படி கிடையாது. அது வந்து அவர் கருணையினால நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா முதல் உரிமையாளர் யாருன்னா, எல்லாத்துக்கும், எல்லா பொருளுக்கும், எல்லா ஜீவராசிக்கும் உரிமையாளர் யாரு? பகவான் தான். அடுத்து அவரே எல்லா உயிர்களுக்கும் உண்மையான நண்பர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை உணர்ந்தாதான் நம்மளுக்கு அமைதி கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து கர்ம வினையை புரிந்து கொள்ளுதல்.
கர்ம வினை புரிந்துக்கிறதுனா நேத்து பார்த்தோம் இத. கர்மா, அகர்மா, விகர்மா 3 பார்த்தோம். இப்ப வந்து அகர்மம்னா என்னன்னா பக்தி தொண்டு செய்யறதுதான் அகர்மம். அப்படி பண்ணணும்னா தான் பகவானுக்காக செய்யற காரியத்தை நம்ம இந்த காரியம் வந்து பகவானுக்காக தான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு நம்ம மனதால ஏத்துக்கிட்டு செஞ்சோம்னா அது நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இது ஒண்ணு செய்யறோம் இல்லையா, ஒண்ணு பாவ காரியம் செய்யறோம்னு வைங்க. நம்ம செய்யற செயல்ல பாவ காரியம் நம்மளுக்கு எது தெரியும், புண்ணிய காரியம் எது பாவ காரியம் எதுன்னு நம்மளுக்கு தெரியும். பாவ காரியம் செஞ்சோம்னா அது வந்து ஒரு உதாரணம் நம்ம பிக்சர் போட்டிருக்காங்க. இரும்பு விலங்கு நம்ம கையில மாட்டுற மாதிரி தான் அது சமானம். அது அது நரக வாழ்க்கை தான் கிடைக்கும். நரக வாழ்க்கையா. அடுத்து இந்த சைடு வந்து தங்க காப்பு மாதிரி காட்டுறாங்க. தங்க விலங்கு அது மாதிரி காட்டுறாங்க. விலங்குனா எல்லாமே விலங்குதான், நம்ம அடிமைப்பட்ட வாழ்க்கை தான். தங்க விலங்குனா மட்டும் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருமா யோசிங்க. அது தங்கத்திலயோ வேற எந்த மெட்டீரியல்ல போட்டாலும் அது வந்து நம்மளுக்கு சுதந்திரம் ஆயிடுமா? கை ரெண்டையும் கட்டி போட்டுட்டு தங்கத்திலயும் பிளாட்டினம்லயும் நம்மளுக்கு போட்டு வச்சுட்டாங்கன்னா, ஆஹா நல்லா இருக்குதே, இது பார்க்க பார்க்க ஆனந்தமா இருக்கே அப்படின்னு உட்கார்ந்துருப்போம். அது வந்து புண்ணிய காரியம் தான். ஆனா அது தங்க விலங்கு, அது சொர்க்கத்துக்கு போவோம். சொர்க்கத்துக்கு நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, சொர்க்கத்துக்கு போவோம். நம்மளோட புண்ணிய காரிய கணக்கு முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், சரிப்பா நீ இங்க இருக்க வேணாம், இங்க உன் காலம் எல்லாம் நீ பண்ண புண்ணியத்துக்கு கணக்கு முடிஞ்சு போச்சு, திருப்பி போய் இங்க பிறந்துரு ஜட உலகத்துல பெற. ஆனா அங்க என்னவா நம்ம என்ன ஜீவராசியா பிறப்போங்கிறது தெரியாது. எந்த மிருகமா வேணா எந்த விலங்கா வேணா பிறக்கலாம். அப்படி ஒரு இது இருக்குது. அதனாலதான் நம்ம அகர்மம் செய்யணும். பகவானுடைய பக்தி தொண்டு செஞ்சோம்னா விடுதலை, மறுபிறப்பு, நம்ம திருப்பி பிறக்க வேண்டியதில்லை, சொர்க்கத்துக்கும் போக வேணாம், நரகத்துக்கும் போக தேவையில்லை. முழு விடுதலை கிடைக்கும். நல்ல கர்மாவும் உங்களை இந்த உலகத்தில் மீண்டும் பிறக்க வைக்கும். கிருஷ்ணருக்காக செய்யும் செயல்களே அகர்மம் உங்களை விடுவிக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து உணவு மற்றும் ஆன்மீகம். திருடன் மற்றும் பக்தன் இறைவனுக்கு நன்றி சொல்லாமல் உண்பது திருடுவதற்கு சமம். கீதை 3:12 சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம செய்யறத வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி அவருக்கு படைச்சு துளசி இலை வச்சு, அது வெஜிடேரியன் ஃபுட்டு தான் வைக்கணும். காய்கறி பழங்கள் தானியங்கள் அதுதான் படைக்கணும் பகவானுக்கு. அதை வச்சுட்டு துளசி கண்டிப்பா வைக்கணும். தண்ணியா இருக்கட்டும், உணவு வகை எது வச்சாலும் அதுல துளசி வச்சு பகவானுக்கு வைக்கணும். அது வச்சு சாப்பிட்டோம்னா தான் நம்ம நன்றி சொன்னதா அர்த்தம். அப்பதான் நம்மளுக்கு அந்த பக்தியில மேலோங்க முடியும். இல்லைன்னா அவன் திருடனுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதை செய்யக்கூடாது. பிரசாதம் இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவை ஏற்பது பாவங்களை கரைக்கும். நம்ம நம்ம வச்சு சாப்பிடுறதுல எவ்வளவு நேரம் ஆயிட போகுது. பகவான் என்ன கையை நீட்டி எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அப்ப நம்ம யாராவது படைப்போமா? இப்படி இருக்கும் போதே படைக்க மாட்டோம் சாமிக்கு. படைச்சிட்டு எனக்கு கண்ணுல காமிச்சிட்டு நீ எனக்கு அர்ப்பணம்னு சொல்லிட்டு நீ சாப்பிடு அப்படின்னும் போதே அதை வைக்கிறதுக்கே நம்ம இவ்வளவு சோம்பேறித்தனம், இவ்வளவு யோசனை பண்றோம். அவர் டெய்லி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாருன்னா வைக்கிறதுக்கு யோசிப்பாங்களா யாராவது? ஆனா உண்மையான பக்தர்கள் வந்து அப்படி சாப்பிட்டாலும் வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எனக்கு நீ வச்சுட்டு நீ அடுத்தடுத்து சாப்பிடு, அது உனக்கு வந்து பாவங்களை கரைக்கும். நம்மளுக்கு செய்யற எல்லாமே நல்லதாதான் நம்ம நண்பர் செய்யறாரு, உற்ற நண்பர். நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த தன்மை இல்லை. அந்த நல்ல தன்மையை வளர்த்துக்கணும். இது வெறும் உணவு முறை அல்ல, இது கருணை மற்றும் நன்றி உணர்வு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. கர்மயோகியின் பாதை. கர்மயோகியின் பாதை எப்படி இருக்கும்? சரியான மனநிலை வரணும். நம்ம வந்து இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியே வரணும். நான் வந்து இதுல இருக்க மாட்டேன், ரஜோல இருக்க மாட்டேன், பேராசைப்பட மாட்டேன். அடுத்து அறியாமையில வந்து கவலையே உருவாக்கி உட்கார்ந்து இருக்க மாட்டேன். அப்புறம் என்ன பண்ண மாட்டேன், நல்ல காரியம் பண்ணாலும் அதுலயும் பாவம் புண்ணியம் வருது. அதனால பகவானுடைய பக்தி தொண்டு மட்டும் செய்வேன் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தோம்னா தான் அது சரியான மனநிலை. அடுத்தபடி என்ன இருக்குன்னா சமநோக்கு. என்னது, எனக்கு வெற்றி கிடைச்சாலும் ஒண்ணுதான், தோல்வி கிடைச்சாலும் ஒண்ணுதான். எப்படி இருட்டும் பகல் இரவு வருது இல்லையா, அது எல்லாம் மாறி மாறி தானே வருது. அது மாதிரி எல்லாம் எது வந்தாலும் நான் சம நோக்காதான் எடுத்துக்குவேன் அப்படின்னு நினைக்கணும். அடுத்து நேர நிர்வாகம். நேரம் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். எதுக்கு எப்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு அதுல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு திருப்பி அது புரியலன்னா திருப்பி யூடியூப் சேனல்ல போய் அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் பாருங்க. அதுல என்னென்ன வார்த்தைகள் போட்டிருக்குங்கிறத படிச்சு பாருங்க, திருப்பி நல்லா புரியும்.
அடுத்து அமைதி சூத்திரம். இதுதான் அமைதிக்கான ஒரே ஃபார்முலா வழி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. இன்னைக்கு இன்னைக்கு பக்தர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வகுப்புல கூடியிருக்கிற இன்னைக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் பகவான் கிருஷ்ணரின் கருணை கிடைக்கட்டும். நம்ம வகுப்புல 40 பேர் வந்தாங்க. இப்ப 25 பேர் தான் இருக்கீங்க. அவங்களுக்குமே சேர்த்து அந்த வராத மத்த 15 பேருக்குமே பகவான் கருணை பொழியணும். இன்னும் குரூப்ல இருக்க அத்தனை பேருமே கிருஷ்ண உணர்வு இல்ல, நம்ம இந்த கிளாஸ்ல என்னதான் இருக்குன்னு அட்டன் பண்ணி வரணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும்னு வேண்டிக்கும். நல்ல எண்ணம் வரணும். இதுல எல்லாரும் ஜாயின் பண்ணணும். கிருஷ்ண அமுதத்தை அனைவரும் பருக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்குவோம். சைத்தன்ய பிரபு கிட்டையும் வேண்டிக்குவோம், எல்லா பிரபுஸ்டையும் வேண்டிக்குவோம். அப்புறமேட்டுக்கு நேத்து மாதாஜி சொன்னாங்க இல்லையா, கிளாஸ்ல பேசும்போது நீங்க பகவத்கீதை புத்தகம் வாங்குங்க, சாண்டிங் மாலை வாங்குங்க, அப்புறம் பாகவதம் புக்ஸ் எல்லாம் இன்னும் நீங்க அடுத்த லெவலுக்கு போனாதான் அதெல்லாம். இப்ப ஆரம்ப கட்டத்துல எல்லாரும் பகவத்கீதையும் சாண்டிங் மாலை ஜப மாலையும் வாங்குங்க. இது என்னடா உள்ள வந்த உடனே இதெல்லாம் வாங்க சொல்றாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம எத்தனையோ லட்சங்கள் கோடிகள் நஷ்டமாகுது, இழப்பு வருது, என்னென்னவோ செலவு பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது, அத்தியாவசியமானது. இதுதான் உங்களுக்கு சொத்து. சொல்ல போனோம்னா இந்த ஜட உலகத்துக்கு தேவையான சொத்தே நம்ம பகவான் கிருஷ்ணருடைய புத்தகமும் அந்த மாலை. அதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெரிய சொத்து. முதற் சொத்து இதாதான் இருக்கணும். இதை நீங்க உணர்த்திட்டாலே, இதை கிஃப்டா கொடுத்துட்டாலே பிள்ளைங்க நல்ல மார்க்கத்துக்கு வந்துருவாங்க, அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த விடுதலை நீங்க எங்க போனாலும் எத்தனை கோடி ரூபாய் பே பண்ணாலும் இந்த கிருஷ்ண அமுதமும் கிருஷ்ணர்கிட்ட கிடைக்கிற விடுதலையும் எங்கேயுமே கிடைக்காது, எங்கேயுமே சேல்ஸுக்கு கிடையாது. ஏன்னா அவருடைய கருணையினால நம்ம பயிற்சி பண்ணினாதான் கிடைக்கும். அந்த பயிற்சியை நீங்க இப்ப வகுப்புல இருக்கும் போதே தயவு செய்து ஆரம்பிக்கணும்னு நாங்க தாழ்மையோட உங்களை கேட்டுக்கிறோம். எல்லாருமே இந்த பக்தியில முன்னேறணும்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறோம். நேத்து மாதாஜி சொன்னாங்க, அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி வருது. நீங்க சேவா பண்ணணும்னாலும் கோயிலுக்கு போகலாம். அது நீங்க குரூப்ல இருக்க அட்மின் யாராவது கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சேவா கிடைக்கும், என்னைக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதை கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. அப்புறம் அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த வகுப்புல ஏதாவது இந்த பாடம் சம்பந்தமான சந்தேகம் இருந்தா மட்டும் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜீஸ், மாதாஜீஸ். இன்னைக்கு வகுப்பு புரிஞ்சுதா? ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எண்டிங் பிரேயர் சொல்லிடுவோமா மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பரித்தானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய் ஜெய். அனந்த கோடி பக்த விருந்துக்கு ஜெய்.